இப்ப நம்மளுக்கு சளி தொந்தரவுகள் இருக்கு, இருமல் இருக்கு, தொடர்ந்து மூச்சு வாங்குதல் இருக்கு. சோ அவங்களுக்கு வீட்ல இருந்தபடியே நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத நான் இப்ப சொல்ல போறேன். சோ ஃபர்ஸ்ட் சளியை வெளியேற்றணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுல முக்கியமானது புகை எடுக்கிறது. நம்ம நார்மலா மிளகு எடுத்துக்கிறோம். வீட்ல எல்லாருமே கட்டாயம் மிளகு எடுக்க போகுது. ஒரே ஒரு சின்ன மிளகு எடுத்துட்டு அது ஒரு ஊசியில குத்திட்டு நம்ம விளக்குல காமிச்சு அந்த ஒரு புகையை எனக்கு மூக்கு துவாரம் வழியா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த சளி முழுமையா வெளியேறும். மஞ்சள் இருந்துன்னா கொம்பு மஞ்சள் எடுத்துட்டு அதே மாதிரி நீங்க விளக்குல காமிச்சு புகையை எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சளி முழுமையா கட்டாயம் வெளியேறும். தும்பை இலை சாறை ஒரு காட்டன் கிளாத்ல நனைச்சிட்டு அதை திரி மாதிரி நம்ம செஞ்சு அதனோட புகையை நம்ம இன்ஹேல் பண்ணாலும் கட்டாயம் சளி வெளியேறும். சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.